Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி மேரி பிஸ்கட் வச்சு ரொம்ப யம்மியான சாஃப்ட்டான ஒரு கேக் தான் பார்க்க போறோம். இது ஃபயர்லெஸ் குக்கிங் தான். ஸோ கிட்ஸ் கூட இதை ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு மேரி பிஸ்கட் பேக்கெட் எடுத்திருக்கேன். 10 rupees பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பவுடர் பண்ண சுகர் எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் தேவைப்பட்டால் நெய் அல்லது பால் சேர்த்து இதை இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்னொரு சின்ன பவுலில் நான் பால் எடுத்திருக்கேன். பாலுக்கு பதில் தண்ணி கூட எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் எடுத்திருக்கேன். இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொக்கோ பவுடர் மிக்ஸை இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு பிஸ்கெட்டை இதில் இந்த மாதிரி டிப் பண்ணிக்கிறேன். இது ரொம்பவும் நம்ம டிப் பண்ணக்கூடாது, ஏன்னா பிஸ்கெட் வந்து ஊறி உடஞ்சிரும். ஸோ கொஞ்சம் லைட்டாக டிப் பண்ணி இது மாதிரி ப்ளேஸ் பண்ணிடலாம். அகெயின் நான் கொக்கோ பவுடர் மிக்ஸை இந்த மாதிரி பிஸ்கெட் மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். திரும்பவும் ஒரு பிஸ்கெட் எடுத்து இதே மாதிரி டிப் பண்ணி இதுக்கு மேலே ப்ளேஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி கோகோ பவுடர் மிக்ஸை இதே மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்க எல்லா பிஸ்கெட்டையும் இதே மாதிரி நான் ஒன்று மேலே ஒன்று இதே மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கிட்டே வரேன். இப்போது சைட்ஸ் எல்லாம் கூட நம்ம அந்த கோகோ பவுடர் மிக்ஸ் வச்சு கவர் பண்ணணும். இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் ஒரு 2 hour நம்ம வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். 2 hours அப்புறம் நம்மளோட கேக் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன். எப்படி லேயராக அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்யூச்சர் வீடியோஸ்க்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தேங்க்யூ.